வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிஷினில் தேய்ச்சிட்டோம். இப்போ போடுறது வந்து காமினா சீல்வுட் பேடு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நைஸாக வரும். இது போட்டாக்கா நம்ம தேய்ச்சதெல்லாம் இருக்காது. இதுலேயே ஒரு 10 டோர் தேய்க்கலாம். தேய்ங்க சேர தேய்ச்சிக்கணும். பொறுமையாக தேவை. இந்த பட்டிலாம் பார்த்து தேய்ச்சிக்கணும். இதுவும் போடலாம். இது வந்து சீல்வுட் பேடு. இதுவும் போட்டு அந்த இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இது மேலே போகணும். இன்னும் நைஸாக தேவை. போன வீடியோவில் போட்டிருப்பேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் தெரியும். சின்ன சின்ன வீடியோவாக